On behalf of Sanskrit Academy, but all of you know the city traffic, so I don't know, should I say sorry, but it is only for the corporation people to say. Okay, anyway, now this is the endowment under Bhagirathi ammal Ramachandra Iyer Endowment. Ramachandra Iyer is the nephew of Sri V. Krishnasamy Iyer. V. Krishnasamy, younger brother of Sri V. Krishnasamy Iyer. And Krishnasamy Iyer is the founder of this college as well as the Indian Bank and Venkatramana Ayurveda College. And the college is run by the trust named after him, Sri V. Krishnasamy Iyer Sanskrit Educational Trust. And his son is Sri Natarajan, R. Natarajan, an IAS officer, who is an earlier level IAS officer who has directly been picked by Sri Nehru himself. And he has created this endowment in the name of his parents, Bhagirathi ammal and Ramachandra Iyer. And this endowment is specifically to be what is called addressed on goddess Devi. So it is an endowment on Devi. And earlier, some people like Goda Venkateswara Sastrigal and others have spoken under this endowment. And this year we have invited Dr. V.V. Subramanian and he has readily agreed. And that is absolutely, all the audience here know him pretty well. As they say, he is from Valliyur and that area, V.V. Subramanian. And he is also former principal of Vivekananda College between 2004 and 2007. He is predecessor to me two terms before. And he worked for more than 3.5 decades in Vivekananda College as the lecturer in botany. And he did his PhD and all those things. All those things are regular things. And he is a very well sought after speaker, both in college. That is, in college we have got regular programs to address the students. And he is one of the star speakers there, week after week addressing the students. And students also eagerly look forward to it. And then publicly, and the important thing is, in Krishna Gana Sabha, he is for the last 5 years continuously Tamil Valartha Sandror. So it is not only just what is called speaking about something. He told me that is, the speakers are to be both in spirituality, in literature, in nationality, in all these things, they must have contributed. Such people alone have been selected, and some of them may not be very well known. But to do research and to collect information about each and every person and to speak for an hour or more than that in a public, what is called in an auditorium like Krishna Gana Sabha, you can easily understand the strain and the work which involves. So still he has retired nearly a decade back, and still he is contributing to do such yeoman research on the Tamil field. And since this is on goddess, we thought that we have requested him and he has agreed to speak on Annayum Amarakaviyum. Sir, now I invite you to speak. Rajan. My corner is your center. இது எடுத்துடலாம். All right. I'm audible without mic. Yeah, you can remove this. Pes rahe hain. Idhe denga the podium. Yeah. Telivurave arindidudal. தெளிவு தர மொழிந்திடுதல் தெளிவுறவே அறிந்திடுதல்
தெளிவு தர மொழிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே கழிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல், இங்கிவையலாம் நீ அருளும் தொழில்கள் என்றோ. ஒளி வளரும் தமிழ் வாணி, ஒளி வளரும் தமிழ் வாணி, அடியனேற்கு இவை அனைத்தும் உதவுவாயே. அமரகவியின் அற்புத வரிகளை அரங்கிற்கு அர்ப்பணமாக்கி இன்றைய தினம் ஒரு நல்ல மாலை பொழுதாக இது இங்கே மலர்ந்திருக்கிறது. சம்ஸ்கிருத அகாடமியில் பாகிரதம்மாள் அறக்கட்டளை, பாகிரதம்மாள் ராமச்சந்திர அறக்கட்டளையில், அறக்கட்டளை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். What in English you call is a trust. When you say trust, there is always a distrust. அறக்கட்டளை எப்படி கிடையாது இந்த காலத்தில், இதுதான் கட்டளை. ஒரு கோவிலுக்கு திரி போடுறது கட்டளை, விளக்கேற்றுறது கட்டளை, கோவிலுக்கு ரெண்டு ஆடு வாங்கி கொடுக்கறது, நைவேத்தியத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது கட்டளை. ஆகவே அறக்கட்டளையில் பேசுவது என்பது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கருதுறேன். அதுவும் சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அகாடமி இருக்கிறது, அதுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஏன்னா தமிழகத்திலேயே எங்கள் கல்லூரி தான், நான் பெருமையோடு சொல்லிக்கொள்வது, நான் அந்த துறையை சார்ந்தவன் இல்லை என்று சொன்னாலும், எனக்கு அப்புறம் அந்த எனக்கு முன்னாலேயும் வந்து அந்த துறை சார்ந்தவர் பிரின்சிபாலாக இருந்தார், எனக்கு அப்புறமும் அந்த துறையை சார்ந்தவர் பிரின்சிபாலாக இருந்தார். அப்படி இந்த பல்கலைக்கழகத்தில் சம்ஸ்கிருதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்லூரியில் ஒரு ஆசிரியனாக பணிபுரிந்தேன் என்பதில் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது, பாரதியார் பற்றி பேச போகிறேன் இன்னைக்கு. பாரதிக்கு சம்ஸ்கிருதம் ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும்? பட்டணம்படியா அந்த காலத்தில் பட்டணம்படி அதிகமாக பிடிக்கும். பாரதி எழுதுகிறான், அப்படி ஓய்வாக இருக்கின்ற நேரத்தில் அடையார் ஆற்றின் கரையில் அந்த பக்கமாக குதிரை வண்டியில் அப்படி சாரத்தியம் பின்னாடி குதிரை வண்டியில் அப்படி உட்கார்ந்து கொண்டு காளிதாசனுடைய சாகுந்தலத்தையோ இல்லை ஏதாவது ஒரு உபனிஷத்தையோ படித்து கொண்டே சென்றால் எவ்வளோ நன்றாக இருக்கும். ஆனால் ஒன்று மறந்து விட்டதே, என்னிடம் குதிரை வண்டி இல்லையே என்று எழுதுகிறான். ஸ்லைட் ஹியூமர் ஆஃப் பாரதி. இன்னொரு இடத்துல எழுதுகிறான், இந்த நாட்டிலே இணைப்பு மொழியாக ஏதாவது ஒரு மொழி வேண்டும் என்று சொன்னால் அது சமஸ்கிருதம் ஒன்றாகத்தான் இருக்க முடியும் என்று எழுதுகிறான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞன் செங்கதிர் தேவன் என்று சூரியனை பார்த்து பாஞ்சாலி சபதத்தில் காயத்ரி மந்திரத்தை தமிழ் படுத்துறான். எங்களை உயிவுபடுத்துக ஒளி நிறைந்த சூரிய தேவன், எங்களை வழி நடத்துக என்று பேசுகிறான். பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவானினும் நனி சிறந்ததுவே என்பது டைரக்ட் டிரான்ஸ்லேஷன் ஆஃப் அ சான்ஸ்கிரிட் ஸ்லோகா, ஜனனியும் ஜென்மபூமியும். ஆகவே பாரதிய வந்து பாரதிங்கிறதே வந்து சமஸ்கிருதம் தான். நான் முதல்ல பாடிய பாட்டு கலைமகளை பற்றி அவன் பாஞ்சாலி சபதத்திலே இரண்டாவது சர்க்கத்திலே எழுதுகிறான்,
ஆகவே அமரகவியை பற்றி பாடுவது, அமரகவியை பற்றி பேசுவது, சமஸ்கிருதம் புழங்கக்கூடிய இடத்திலே அதை பற்றி பேசுவது, இதில் ஒரே ஒரு குறை என்னன்னா எனக்கு சமஸ்கிருதத்தில் பேட முடியாது, தமிழில் தான் பேசுகிறேன். அதை தவிர அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு ஒரு மொழி, உன்னதமான மொழி. இன்றைக்கும் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் கான்வெகேஷன் நடக்கும்போது இந்த வைஸ் சான்சலர் யூஸ் டு டேர்ன் டுவர்ட்ஸ் த சைட் ஆஃப் காஷ்மீர். இன்னும் அந்த அந்த கான்வெகேஷனில் இருக்கு, இப்படி திரும்ப வரான். என்னென்னா அங்கே தான் சமஸ்கிருதம் ஆரம்பித்தடம், காஷ்மீர். ஆச்சாரிய பகவத்பாதால் ஆரம்பித்த இடம். இன்று நாம் பெருமையோடு சொல்லக்கூடிய சேதமில்லாத ஹிந்துஸ்தானத்துக்கு வழிவகுக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. ஆகவே அதையும் நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு கொடுக்கக்கூடிய தலைப்பு, கொடுத்துக்கொண்ட தலைப்பு அன்னையும் அமரகவியும். அன்னையை பற்றி எவ்வளவு சொன்னாலும் தகும். அவன் கவிஞன் எப்படி அதை பார்க்கிறான் என்பதை சுட்டி காட்டுகிறேன். நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், எப்படி இங்கே 6 to 7 அப்படின்னார். நான் சொன்னேன், நீங்கள் எப்போ என்ன பேசக்கூடாது, 7 மணிக்கு முடிச்சுடுறேன், அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டேன். ஆக ஐ வில் ஸ்டிக் டு டைம். ஏன்னா இது டாபிக் முடிகிற டாபிக் இல்லை, எவ்வளோ முடியுமோ சொல்லு. முடிக்க முடியாத விஷயம் முடியும் வரை சொல்லக்கூடிய விஷயம். அன்னை என்ற ஒரு கான்செப்ட் இருக்க, பிரமாதமான விஷயம். நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு கவிதையை எழுதினேன் அன்னையை பற்றி. என்னுடைய கழுதகை நண்பர் TSK இருக்கார், அவர் கவிதைன்னா அப்படி விழுந்துருவார் கீழே. அவரை நினைச்சு இந்த கவிதையை சொல்றேன். நான் எழுதினேன், கருவை சுமந்து கணந்தொரும் கணந்தொரும் உறவை நினைத்தே ஒன்று இருந்ததனால் அன்றோ மாதம் கொடுத்த மணி வயிற்று நோவெல்லாம் காத வழிவோட காத்திருந்தாய் நோற்றிருந்தாய். ஜீவ அணு ஒன்றின் சித்து விளையாட்டை காவலிருந்தே கண்டு கழித்திருந்தாய். சிந்திய முத்தொன்று வித்தாக ஆனதுவும் முந்தி கருவறையில் முத்திரை பதித்ததுவும் உதிரம் உணவாக உருப்பெற்ற பிண்டத்துள் புதிராக உயிரொன்று புகுந்து நிறைந்ததுவும் கண்ணென்றும் காலென்றும் கருப்பையிலே பச்சை மண்ணொன்று குயவன் கை மட்பாண்டம் ஆனதுவும் 1000 நரம்புக்கு 1000 வலிகள் 1000 துயர்கள் அத்தனை துயர்கூட்டத்துக்கிடையிலே அம்மா என்றே நீ அலறி அன்னை ஆனதுவும் சும்மா சொல் வடிவில் சொல்லப் போகிடுமோ? என்னை சுமந்தவளே உன்னை சுமக்கின்றேன், பாராட்டு உனக்கெதற்கு, நான் உதித்த பாத்திரமே நீதானே என்று அந்த அன்னை நான் பாடினேன். நானே இப்படி இருந்தா ஒரு இந்த சீடையெல்லாம் பண்ணும்போது இந்த முறுக்கெல்லாம் பண்ணும்போது துளி துளியா கீழே விழும், அப்படி உருட்டி போடுவார். அந்த மாதிரி உருட்டி போட்ட ஆட்கள் நாங்கள் ஏதோ எழுதிருக்கோம் தமிழ்ல. அமர கவிஞன் எப்படி பார்த்துருப்போம் அம்மாவை? இன்றைக்கு இன்னொரு ஒரு பொருத்தம், அமரகவிஞன் கார்த்திகை மூலத்திலே சித்திரபவன வருஷத்திலே 1882 கண்மலர்கிறான். 1882 கண்மலர்ந்த அந்த மகாகவிஞனுடைய தாய் லட்சுமி அம்மா 87 மறைந்து போகிறாள். 5 வருஷம்தான் அம்மா கூட இருந்தான். அன்னையினுடைய பாசத்தை அதிகம் அறியாது நின்றான் பாரதி. எனவே அவனுக்கு அந்த ஏக்கம் அதிகமாக இருந்தது. ஒன்று எளிதாக கிடைச்சிட்டோன்னா அதுக்கு பிரயோஜனம் இல்லை இல்லையா? எளிதாக கிடைச்சிடுத்துன்னா அதுக்கு ஒன்று மரியாதை இல்லை. அம்மா வழக்கிறான், தன்னுடைய பாட்டியிடம் போகிறான், தாய்வழி பாட்டியிடம் போகிறான். அந்த பாட்டி பேர் பாகிரதி அம்மாள். அதனால் இன்றைக்கு வந்து இந்த பாகிரதி அம்மாளுடைய அறக்கட்டளையில் இந்த பாகிரதி பொருத்தம் இருக்குது. பாகீரதி நதி, அது எப்படி போகிறது பாருங்க, தலைமுறை தலைமுறையாக போய்கொண்டிருக்கிறது. There used to be a saying, you can't put your feet in a river twice in the same place. ஏன்னா ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதியில் நீங்கள் ஒரே நேரத்தில் எப்போ கால் வச்சாலும் மாறிடும்.
கணந்தோறும் கணந்தோறும் புதிய தோற்றம் என்று பேசுகிறான் பாரதி. எனவே அப்படிப்பட்ட அன்னையை பற்றி பாரதி என்ன நினைக்கிறான், எப்படி, மூன்று வழிகளிலே நான் இதை பார்க்கிறேன். ஒன்று, அன்னையை இழந்த பாரதி எல்லாரையும் அன்னையாக பார்க்க ஆரம்பிக்கிறான். எப்படி பார்க்கிறான் என்றால், இந்த நாட்டை அன்னையாக அவன் எண்ணக்கூடிய அந்த நிலை வருகிறதே, அதற்கு முன்னால இந்த இந்த அன்னை இருக்கிறது உறவு. இவள் என் அன்னை என்று பார்ப்பது ஒன்று. அந்த அன்னை இழந்த பிறகு எல்லா பெண்களையும் அன்னையாக பார்க்கிறான், மக்களுக்கு சொல்லுகிறான் எல்லாரும் அன்னை தானேடா. எப்படி பாடுறான் அந்த பாட்டை, உங்களுக்கு தெரிந்த பாட்டு, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடி. அவர் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடி. அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்தது மின்னாடே. இதை வந்தனை கூறி என் வாயுற வாழ்த்தேனோ, வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ என்று பாடுகிறான். அப்போ இந்த நாட்டினுடைய என்ட்ரி எங்க வருது பாருங்க, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி, நாட்டை பத்தி பாடுறா இருக்கு. அதுல முதல்ல நீங்க கவனிக்க வேண்டிய இடம், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி என்று எழுதுகிறானே, இது மாதிரி வேற எவனாவது எழுதியிருக்கிறான், யாராவது நினைச்சு பார்த்திருக்கால? ஏதாவது நம்ம வந்து நம்ம அப்பா அம்மாவை எங்க யூஸ் பார்த்து யோசிச்சிருக்கோமா? ஏதாவது சதா சஷ்டி பூர்த்தி படம், சதாபிஷேக படம், பழைய கல்யாண போட்டோ ஏதா இருந்தா பாக்குறது அவ்வளவுதான். யாரேனும் ஒருவர் தன்னுடைய தாய் தந்தையரை இளமையிலே அவர்கள் மனமுவந்து ஒன்று இருந்ததா நினைத்து பார்த்திருக்கிறோமா? எனவேதான் மகாகவிஞன். அவன் எப்படி எழுதுறான் பாருங்க, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி. கேட்டார், என்ன சார் முதல்ல தந்தை அப்புறம் தாய்? நான் சொன்னேன் அதுக்கு முன்னாடி இன்னொன்னு தகவல், மகிழ்ந்து குலாவி என்று எழுதுகிறான். அதாவது எவ்வளவு நுட்பமான, சமஸ்கிருதத்தில் சொல்வது உண்டு, கவிகளுக்கு ரிஷி என்றே பெயர் உண்டு, ரிஷி எல்லாம் கவி. இப்போ அமரத்தன்மை வாய்ந்த வரிகளை கொடுத்து அமர கவி இருக்கிறானே, எப்படி எழுதுகிறான், மகிழ்ந்து குலாவி என்று எழுதுகிறான். மகிழ்ந்து என்பது மனத்தை பொறுத்தது, குலாவி என்பது உடலை பொறுத்தது. மனம் மகிழாமல் உடல் இணைந்தால் அது பொருத்தமல்ல. எனவே முதலிலே மகிழ்ந்து பின் குலாவி என்று எழுதுகிறான். எவ்வளவு ஜாக்கிரதையா எழுதுறான் பாருங்க. ஓ அப்படியா சார், ஆமா, அதனால்தான் தந்தையும் தாயும், எந்தையும் தாயும் என்ன, இந்த மகிழ்ந்து குலாவினுடைய முதல் ஆரம்பம் பெண்கள் நாணி நகருவார்கள், தந்தைதான் முதலிலே அவள் கையை பிடித்து வைத்திருப்பான். தந்தை அவளை பார்த்தான், அவள் நாணி வந்திருப்பாள். எனவே எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே. எங்க அப்பா மட்டுமா, எங்க அம்மா மட்டுமா, அவர் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. அப்போ இந்த அன்னையுடைய ப்ரோக்ரஸ், த ப்ரோக்ரஷன் கோஸ் பேக் அண்ட் பேக் அண்ட் பேக் அண்ட் இட் இஸ் கோயிங் ஒன் பிளேஸ். அப்ப என்ன சொல்றான், ஒரு தாய் மக்கள் நாம் என்பதற்கு அடையாளம் சொல்லுகிறான். நேத்திதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்த்து, அவர் வந்து பெடிகிரி போட்டுருக்கார் அவர் கோத்திரத்துல, நாங்களாம் ஸ்ரீவச கோத்திரம். அவ ஒருத்தர் கோத்திரத்துல எவ்வளவு பேர் இருக்கா கிட்ட, அவர் சார் 1000 பேரை தேடி கண்டுபிடிச்சோம் சார், அங்க மீட் பண்றோம். ஒரு காலத்துல இருந்தது கோத்திராதிகள் பெடிகிரி. இப்ப பாரதி சொல்றா, முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்தது மின்னாடே. இதை விட என்னடா வேலை உனக்கு, அதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுறவாத, முதல்ல நமஸ்காரம். தேசத்தை நமஸ்காரம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லாதவன் இந்த தேசத்துல இருக்கக்கூடாது, எவ்வளவு கொடுமை. பாரதியை பொறுத்த முதல்ல தேசத்துக்கு நமஸ்காரம் பண்ணணும், வந்தனை கூறி, சும்மா ஆக்ஷன் கிடையாது, மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ. சரி, எந்தையும் தாயும் எழுதினானே, நான் இப்ப அன்னையை பத்தி தானே பேசுறோம், தாய் தந்தை ரெண்டு பேரும் சொன்னாலே சார்மீங்க. ஆனால் அந்த பாடலிலே
அந்த பாடல் வரிகளை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். அந்த எந்தை என்ற அந்த வார்த்தை முதல்ல சொன்னான்னு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் மொத்தமும் தாய் பற்றி தான் வருது. என்ன எழுதுற பாருங்க, இன்னுயர் தந்தமை ஈந்து வளர்த்து அருள் ஈந்தது மின்னாடே, எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி வளர்ந்ததும் மின்னாடே. பா எங்க அம்மாலாம் எப்படின்னா குழந்தையா இருந்தாடா, பாப்பா தாத்தா பாப்பா பாட்டி இப்படின்னு கூப்பிடுறதோட தோத்தோ நாயை கூப்பிடுது, நிலாவை பார்த்து சொல்றது, மம்மும் வருது, இந்த மாதிரி மழலைகள் கூறுவது எங்க அன்னை கூறி இருக்கிறாங்கிறான். நீங்க அதை கவனிக்கணும். இந்த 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 நுட்பம் வேற கவியில பார்க்க முடியாது. அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்தது மின்னாடே, அவர் கன்னியராகி சின்ன குழந்தையா இருக்கா எங்க அம்மா, அதுக்கப்புறம் ஷீ பிகம்ஸ் ஏ யங் கேர்ள் லாஸ், கன்னியராகி நிலவினிலாடி கழித்தது மின்னாடே. அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப்பா போய் நிலவில் போறாங்களாம், தங்கள் பொன்னுடல் இன்புற நீர் விளையாடி போந்தது மின்னாடே. அப்ப அந்த நாடு எப்படி இருந்திருக்கணும் பாருங்க, இளைய கன்னிகள் எல்லாம் இரவிலே செல்கிறார்கள், நீர் விளையாட்டு விளையாடுகிறார்கள், தங்கள் பொன்னுரல் இன்புற நீர் விளையாடி பின் போந்தது மின்னாடு. அப்ப இந்த நாடு எவ்வளவு கௌரவமா இருக்கணும். The great Mahatma said, if the country is going to be really safe, ஒரு பெண் இரவுல தனியா நடந்து போகணும் ஆடை அணிகளோட. இன்னைக்கு நம்மளாலே போக முடியறது இல்ல, ராத்திரி 12 மணி அப்படி போயிட்டு யாரும் எங்கேயும் உத்திரியும் காணும். ஏதாவது நாய் நரி ஓடி வந்தா கூட தள்ளிடுவான், பயப்பட மாட்டான். சப்போஸ் ஒரு ஆள் எதிர்க்க வந்தா வாச்ச மறைச்சுப்பான், ஒருவேளை இவன் வேற மாதிரி ஆளா இருக்கும், அவன் இவனை பார்த்து வாச்ச மறைச்சுப்பான். மனிதனை பார்த்து மனிதனே பயப்படக்கூடியதா நாயகரிகம் எண்ணி பாருங்கள். மனிதன் பாம்பை பார்த்து பயப்படலாம், புலியை பார்த்து பயப்படலாம், மனிதனை பார்த்து மனிதனே பயப்படக்கூடிய ஒரு நாகரிகத்தை உண்டாக்கி விட்டால் அது எப்படி நாகரிகமாகும்? எனவே மகாத்மா சொன்னார், இந்த பயமில்லாமல் செல்ல வேண்டும் என்று எப்படியா இருக்கு. எனவே அந்த நாட்களை சொல்லுகிறான். சரி, கன்னிகளா இருந்தார்கள், அப்புறம் என்ன ஆனார்கள், மங்கையாரால் மாறினார்கள். மொத்தம் 7 பருவம் சொல்றான் தமிழ்ல. அதுல கன்னிலிருந்து மங்கை பருவம் வருகிறது, கடைசியில் மடந்தை, பெருமகள், முதுமகள். அவன் எழுதுறான், மங்கையராயவர் இல்லறம் நன்கு வளர்ந்தது மின்னாடே, அவர் தங்க மதலைகள் ஈன்று அமுதூட்டி தழுவியது இன்னாடே. ஒரு சைக்கிள் கொண்டு வந்தான். அன்னையர்கள் மழலையாக இருந்தார்கள், கன்னியராக இருந்தார்கள், மங்கையராக இருந்தார்கள், இல்லறம் நடத்தினார்கள், பின் அவர்கள் தங்க மதலைகளை ஈன்றெடுத்து அமுதூட்டினார்கள். சைக்கிள். Let me tell you one thing, if you have to draw a cycle, you have to bring the mother concept. தந்தையை வச்சு சொல்ல முடியாது, அவன் தந்தையை முதல்ல வச்சா அதனால தான். கிவ் இனிஷியல், இனிஷியல். அதை கேட்டா அம்மா அப்பா இனிஷியல் தானே வச்சுக்கிறோம், இப்ப ஆரம்பிச்சாங்க எல்லாரும் பேரும் வச்சுக்க, அப்ப இப்ப வாரம் இனிஷியலே வச்சுக்கிறது இல்ல, பேரையே மாத்திக்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் போனா நம்பர்ஸ் தான் இருக்கும். வாட்ஸ் யுவர் நம்பர்? Nobody ask your name. Can you give me your mail ID? Can you give me your mobile number? That's all. அப்போ இனிஷியல் வச்சுக்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இனிஷியல் அப்பா இருக்காண்டா, பின்னாடி இருக்கிறது மூட அம்மா தான் இருக்கா, நீ தானே அம்மா தானே இருக்கா உள்ள. Therefore, அவனுடைய பாடல் அது. எனவே இது அன்னை பூமி, இது அன்னை நாடு என்பதை பற்றி இவன் யோசிக்கிறான். இதுல இது ஒரே நாடு என்று யோசிக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான், இந்த அன்னை கான்செப்ட் தான் இந்த நாட்டை உருவாக்கும். எனவே எழுதுகிறான், 1000 உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோ சண்டை செய்தாலும் சகோதரர் என்றோ ஒன்றே. ஜாதி என்ற ஜாதியை கிராஸ் பண்ற மேல, இன்னைக்கு ஜாதியை வச்சு அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. பாரதி ஜம்ப்ஸ் தி கான்செப்ட் ஆஃப் ஜாதி பிகாஸ் ஹி ஹஸ் ப்ரொடியூஸ் தி கான்செப்ட் ஆஃப் மதர்.
இந்த அன்னையை கொண்டு வந்தால் சண்டை செய்தாலும் சகோதரர் என்றோ வந்தே மாதரம் என்போம், இந்த மாநில தாயை வணங்குதும் என்போம், வந்தே மாதரம் என்போம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், பாரதியினுடைய அன்னை, அவனை பெற்றெடுத்த அன்னை, மற்ற பெண்கள் எல்லாம் அன்னையாக பார்த்து அந்த அன்னை வழியாக இந்த நாட்டை கொண்டு போன எங்கிருந்து வந்து அவனுக்கு இது? பாரதி தன்னுடைய வசனத்திலே எழுதுகிறான், இந்த நாட்டில் பலவிதமான இந்து மதத்தினுடைய பிரிவுகள் இருந்தன. கானாபத்தியம், கௌமாரம், சாக்தம், வைணவம், சௌரம், ஆக்னம், அக்னியை வழங்குறது, இப்படி பலவிதமான மதங்கள் இருந்தனவே. அப்படி இருக்கிற இடத்துல இவன் என்ன கொண்டு வருகிறான், இங்கே இத்தனை பிரிவுகளுக்கு நடுவிலே ஒரு இணைப்பு தேவை என்று சொன்னால் அது இதை தாண்டிய ஒன்றாக இருக்கணும், எல்லாருக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு அன்னை அந்த கான்செப்ட் கொண்டு வர. அப்போ இந்த வெஸ்ட் பெங்கால்ல இந்த சண்மதம், சங்கராஜ் செய்த பிரிவுல சண்மதத்துல சாக்தம் ரொம்ப பிரமாதமா அங்க இருந்தது. அதுதான் ஆரம்பம் பாரதியினுடைய உணர்வுகளுக்கு. பாரதி வசன கவிதையில வசனத்தில் எழுதுறான், சாக்தம் என்பது வங்காள நாட்டிலே மிகுதியாக கொண்டாடப்படுகிறது, இந்த ஊரிலே சாக்தர்கள் என்பவரை ரகசியமாக பேசுகிறார்கள், ஒற்றர்கள் வந்து பார்க்கிறார்கள் குறிப்பு போட்டிருக்கான் பிராக்கெட்ல. அந்த சாக்து வழிபாட்டிலே என்ன செய்கிறார்கள், காளி வழிபாடு நிகழ்கிறது, அதில் ஈடுபட்டவர் அரவிந்தர். மகான் அரவிந்தருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும்போது நீங்க பார்க்கலாத. எனவே இந்த நாட்டை அன்னையாக கொண்டா, இப்ப கூட ஒரு இட் இஸ் பிகம் எ பிக் இஷ்யூ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாரதத்தை மாதாவாக பார்க்க மாட்டேன் என்று ஒருத்தர் சில குரூப் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், எங்கள் மதம் இப்படி சொல்லுவது கிடையாது, அது வேற. ஆனால் இங்கே சுதந்திரத்துக்கு முன்னாலேயே அபவுட் 30 இயர்ஸ் 40 இயர்ஸ் பிஃபோர் தட், அப்ப பாரதி எழுதுகிறான், இந்த நாட்டிலே காளி வழிபாடு தொன்று தொட்டு இருந்திருக்கிறது, சாக்தம் தான், சக்தி வழிபாடு தான் இந்த நாட்டிலே இருந்திருக்கிறது, விக்ரமாதித்தனுடைய காலத்திலே இருந்திருக்கிறது. அவ்வளவுதான் பாரதி, எப்படி எல்லாம் படிச்சிருக்க, விக்ரமாதித்தன் என்று தன் பெயரிலே ஒரு சகாப்தத்தை உருவாக்கிய விக்ரமாதித்தன், விக்ரமாதித்த சகாப்தம்னு, வேற யாருக்கும் அந்த பெருமை கிடையாது ராஜாக்கு. விக்ரமாதித்தன் தன்னுடைய பெயரிலேயே ஒரு சகாப்தத்தை உண்டாக்கிய விக்ரமாதித்தன், அவன் ஒரு காளி உபாசகன், பெரும் கவிஞனாக விளங்கினான் காளிதாசன். அதன் பிறகு இப்போ இருக்க இங்கே இங்கே சுதந்திர நாட்டிலே இருந்த சிவாஜி, வீர சிவாஜி, அவன் வணங்கியது பவானி காளி. எனவே இந்த இந்த காளி என்ற அன்னை, இந்த சக்தி வந்தபோது இவரும் போடுறார், சுப்பிரமணிய சிவா இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது சுப்பிரமணிய சிவா வந்து பாரத மாதா என்ற ஒரு உருவச் சிலை உருவாக்குகிறார். இப்ப கூட பாரத மாதா சிலை வைக்கணும், சுப்பிரமணிய சிவா பாப்பாரப்பட்டி அந்த ஊர்ல, அதன் பிறகு வத்தலகுண்டுல சுப்பிரமணிய சிவா இருந்த ஊர் எது, எந்த இடத்துல இருந்தார் அப்படிங்கிறது தேடி கண்டுபிடிச்சா அங்கே அது இப்போ போயிட்டே இருக்கு. என்னுடைய நண்பர் திரு சுப்பு அவர்கள், அவருடைய தம்பி இருக்காருங்க, அவர் போய் தேடிட்டு போட்ட போட்டு வந்தார், சுப்பிரமணிய சிவா இருந்த வீடு எங்கேன்னு தெரியல. நல்ல காலம் பாரதியார் இந்த வீட்டை ரொம்ப போராடி பிடிச்சோம், அது ஒரு பெரிய போராட்டம். ஐ ஷுட் ஃபாண்ட்லி ரிமெம்பர் த கிரேட் டாக்டர் ராம்மூர்த்தி, பாரதி காவலர் ராம்மூர்த்தி எல்லாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு. அப்புறம் ஒருத்தர் கேட்டார், பாரதி இன்னும் ஏழ்மையில் இருந்தாலும் இவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தார் அப்படின்னா, பாரதி இல்லத்தில் பாரதி இல்லை, அந்த பாரதி இல்லத்தில் ஒரு ஈசானிய மூலையில் ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்தான். ஆனாலும் பாரதி சௌக்கியமாக இருந்தான். செல்லம்மா பாரதி எழுதுகிறாள், வேற யார் சொன்னாலும் நம்ம நம்ப வேண்டாம், செல்லம்மா பாரதி எழுதுகிறாள், எப்பவும் புது ட்ரெஸ் போடுறதுக்கு தான் பாரதிக்கு பிடிக்கும். சில பேர் மேடையில் பேசும்போது ஒரு கீழ்சலை தச்சுக்கிறதுக்கு ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாலாம் தப்பு. யார் செல்லம்மா பாரதி சொல்கிறார், நம்பிதான் சொல்கிறார், இறப்பதற்கு முன்பு கூட தலைப்பாகை சரி பண்ணி கோட்டெல்லாம் சரி பண்ணிட்டு உட்காந்துருவார். அப்போ ஏன் ஊசி கொண்ட ஊசி ஏன் குத்தினார்னா, இந்த மெடலில் இந்த இராணுவ வீரர் குத்திக்கிறாங்களே
போடுறதுக்கு. அப்போ இந்த இதெல்லாம் கிடையாது, ஆனால் அது குத்துறதுக்கு வேணும்னு வச்சுருந்தாங்க அதை. தட் வாஸ் பாரதி. ஆகவே இந்த நாட்டை அப்படி நேசித்தான். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்தீடு சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தனல் என்றறியாத இயல்பினெல்லாம் எங்கள் தாய், எங்கள் தாய், எங்கள் தாய். 60 கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துவள் தாய். பா என்ன ஆச்சரியம், 2 கை இருக்கு, நம்மால ஒரு அறம் பண்ண முடியல. இந்த கை கொடுக்கணும் அந்த கை தடுத்துருது. 60 கோடி தடக்கைகளாலும் மரங்கள் நடத்துவள் தாய், தன்னை செருவது நாடி வருபவரை துகள் செய்து முடிப்பவள் தாய், எங்கள் தாய், எங்கள் தாய். அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து இந்த பாரத மாதா பாட்டில் கொண்டு சேர்க்கிறாரு. அப்போ இந்த தாய் என்ற உணர்வை கொண்டு வருகிறான். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு பாடல், அந்த அந்த பாட்டு வரிகள் எல்லாருக்கும் தெரியாது, அது அதனால அது அந்த வரிகளை நான் சொல்றேன். இப்போ பாரத மாதா கொண்டு வந்துட்டான். பாரதி வந்து எல்லா விதமான பாட்டும் பண்ணா தாலாட்டு பாடவே இல்லை. ஏற்கனவே தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பணும் இல்ல, தூங்குறவங்க போய் தாலாட்டு பாடுறதா? திருப்பள்ளி ஏசி பாடினா, பாரத மாதாவுக்கே திருப்பள்ளி பாடிச்சு, என்ன அற்புதமான பாட்டு அது. பாரத மாதாவுடைய திருப்பள்ளி ஏசியில பார்த்தேன்னா அந்த பாட்டுடைய அந்த வரிகள் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அந்த வரி எல்லாத்தையும் நமக்கு சொல்றதுக்கு நேரம் கிடையாது. அந்த பாட்டுல முதல்ல எல்லாம் சாதாரணமா தான் வரும். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தா புன்மையிருட்கணம் போயின எழு பசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி பரவி. இங்க இரவி என்ன பிராசம் பாருங்க, அதாவது முற்றதுகையில வந்து இருக்கக்கூடிய அழகை அந்த பாட்டுல. இதெல்லாம் தாண்டி தாண்டலாம், இதெல்லாம் கடைசியில ஒரு இடம், மதலையர் எழுப்பவும் தாய் துயில் வாயோ. பொதுவா குழந்தைகள் தூங்குமே, அம்மா தானே வந்து எழுப்பணும் தூங்குற குழந்தைய, இங்க அம்மா தூங்க குழந்தை எழுப்புறதா? மதலையர் எழுப்பவும் தாய் துயில் வாயோ, மாநிலம் பெற்றவள் இக்துணராயோ, குதலை மொழிக்கிறங்காதொரு தாயோ, குதலை மொழிக்கு இறங்காதொரு தாயோ, குமகளே பெரும் பாரதற்கரசே எழுந்திராய், பள்ளி எழுந்திராய். இப்படி ஒரு பாட்டு, இவன் என்ன பாடல இந்த பாட்டில். இப்படி பாரத மாதாவை ஆக்கிய பிறகு அந்த பாரத மாதாவை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் என்ன செய்கிறான், இந்த நாட்டில் வந்து ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் எல்லாருக்கும் தெரியும், அந்த ரூட் தெரியும். ஸ்ருதி ரொம்ப கஷ்டம், ஸ்மிருதி கொஞ்சம் புரிஞ்சலாம், புராணம் அதுவே எல்லாம் கேள்விக்கின்றிருக்கான், அதுக்கப்புறம் சின்ன கதைகள். இப்போ இவன் என்ன பண்ணுறான், பாரத மாதா பாடிட்டு நம்ம நாட்டினுடைய இதிகாசத்திலே பாரத மாதா கொண்டு சேர்க்கிறான். இந்த பாமரர்களுக்கு எப்படி கொண்டு சேர்க்கிறது, தட் இஸ் த ரூட் ஆஃப் பாரதி. முன்னை இலங்கை அறக்கரழிய முடித்தவில் யாருடைய வில் கேட்கிறான். எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தானே, ராமாயணம் தெரியல எல்லாருக்கும். ஏப்ப அந்த வில்லு யாருது, யாருடைய வில்லு சார், ராமர் யார் வில்லு? முன்னை இலங்கை அறக்கர் அழிய முடித்தவில் யாரோடைவில் எங்கள் அன்னை பயங்கரி பாரத தேவினல் ஆரிய ராணியின்வில் இந்திர சித்தனை இரண்டு துண்டாக எடுத்தவில் யாரோடைவில் எங்கள் மந்திர தெய்வம் பாரத ராணி
பைரவி தன்னடவில். அது என்ன ரெண்டு சொல்றான், முன்ன இளங்கல் அரக்கர் மொழிய, அப்புறம் இந்திரஜித்தனைன்னு சொன்னது காரணம் என்னன்னா, அது ராமர் இது லக்ஷ்மண். இந்திரஜித்தனை கொன்றவன் இலக்குவன், ஒரே அம்பில் கொண்டு அந்த அந்த தலையை தனியாக துண்டாக்கி எடுத்துன்னு போய் அவனும் சுக்ரீவனும் மீசன் எல்லாம் சேர்ந்து ராமருடைய திருப்பாதங்களை கொண்டு வைக்கிறார். வால்மீகம் எழுதுகிறான், கம்பனும் எழுதுகிறான். அப்போ ராமர் இலக்குவனை பண்ணான், அது மட்டும் சொல்லலை. நான் அதோட ரொம்ப பின்னாடி பாரதத்துக்கு வந்துடுறான். பாரதத்தில் என்ன, காண்டிவம் ஏந்தி உலகினை வென்ற கல்லொத்த தோளைவர் தோள். அர்ஜுனண்டா, சாரி அர்ஜுன இல்ல, யாரு, எம்மை ஆண்டருள் செய்வது பெற்று வளர்ப்பவர் ஆரிய ராணியின் தோள். எங்கள் தாய், எங்கள் தாய். சரி, அடுத்த லெவல் போறான். போர்க்களத்தே பர ஞானமை கீதை புகன்றது வருடைவாய். யாருப்பா கீதையை சொன்னார், கண்ணபிரான் சொன்னார். பகை தீர்க்க திறந்தொரு பேரினல் பாரத தேவி மலர்த்திருவாய். அப்போ பாரத ராணி என்ற இந்த மியர் த ஜியோகிராபிக்கல் ஆட்டிடியூட், த லேண்ட் மாஸ் ஹஸ் பிகம் இன்டெகிரேட்டட் வித் அவர் இதிகாசாஸ் அண்ட் புராணாஸ். அவதார புருஷர்களை இந்த நாட்டு மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இணைப்பை தன்னுடைய கவிதை மூலமாக பாரதி காட்டுகிறான். அதற்கு அடிப்படை அன்னை. இந்த கான்செப்ட், இதை சொல்றதுக்கு வேற இடம் இல்லை. ஐ மஸ்ட் தேங்க் சீனிவாசன். இந்த கான்செப்ட் வேற எங்கேயும் சொல்ல யாரும் இந்த தாப்பியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. சார் கொஞ்சம் ரொம்ப டச் பண்ணாத பேசுங்க சார், எல்லா விதமான ஆட்களும் வருவாங்க. இப்போ பாரதியுடைய நுட்பத்துக்கு அவங்க அவர் அன்னை என்ற கான்செப்ட் எடுத்துக்கிறான். இந்த மக்களை ஒன்றாக பார்க்கிறான், மக்களை ஒன்று சேர்க்கிறான். அதற்கு பிறகு பாரத மாதாவை சாப்தர்கள் வழிபாடு தொன்று தொட்டு ஆயிரங்களாம் விக்ரமாதித்த சகாப்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த எடுத்துக்கொள்கிறான். அதை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துல வந்து அதை வந்து பாரத மாதாவாக்கி அந்த பாரத மாதாவை நம்ம புராணங்களை இணைக்கிறான். அப்புறம் பாருங்க, சாகும் பொழுதில் இரு செவி குண்டலம் தந்ததேவர் கொடை கை, கர்ணனின் கை. இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன் சொல்ல கர்ணன்.